தானே தலைவன் எஸ்டிஆரின் பிக் பாஸ் பக்காளி இனிமே எல்லாம் பக்கா மாசு பார்க்கணும் அப்படின்னு அப்படி அது தெரியலப்பா அதுதான்ப்பா தெரியல. ஆமாப்பா நான் பிக் பாஸுக்கு போறதுக்கு இருக்கட்டும். இப்போ நான் எப்பப்பா வீட்டுக்கு போறது? சரி உங்க வீடியோ போட்டால கீழ வந்து என்னப்பா எல்லா படத்துக்கு போயிட்டு சொம்படிக்கிறாரு அப்படி சொல்லிட்டு நீங்க ஒரு பேட்டி கூட கொடுத்தீங்க. சோ அத பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது என்ன பிரச்சனைனாக்கா இவர் மத்த நிறைய சப்போர்ட் பண்றாரு அப்படிதான் நினைக்கிறீங்க. இப்ப சொல்றேன் கேளுங்க. எப்பா யாரும் சத்தம் போடாதீங்க. முக்கியமான பாயிண்ட். இப்போ இங்க உள்ள அஜித் விஜய்க்கு நான் சப்போர்ட் பண்றேன்னு தானே சில பேர் எல்லாம் ட்ரோல் பண்றீங்க. இப்ப சொல்றேன் கொஞ்சம் தள்ளிப்பா. வெந்து தணிந்தது காடு ஜப்பான்ல ஜாக்கி சானுக்கு வணக்கத்தை போடு. என்ன பண்ணுவீங்க? இப்ப நான் வந்து ஜாக்கி சானுக்கு ஜாலரா ஆடிக்கிறேன்னா வெந்து தணிந்தது காடு மலேசியால மைக்கேல் ஜாக்சனுக்கு வணக்கத்தை போடு.